இன்றைக்கி சிக்கன் லெக் ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு, நல்ல ஃப்ளேவரான ஒரு சிக்கன் லெக் ரோஸ்ட்டு. பார்க்கும்போதே நல்லா டெம்ப்டாக இருக்குல்ல. இது செய்கிறதும் ரொம்ப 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 ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கன் லெக் ரோஸ்ட்டுக்கு தேவையான எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் இன்க்ரீடியண்ட்டு. மிளகாய் காஷ்மீரி ரெட் சில்லி இருக்கு இல்லையா, அது நம்ம கலருக்காக சேர்க்க போகிறோம். அப்புறம் நார்மல் மிளகாய், இது ரெண்டையும் இதில் இருக்கிற விதையை நீக்கிட்டு நல்ல வெந்நீரில் சூடான தண்ணியில் ஒரு 1/2 hour ஊற வச்சுருக்கணும். அப்போ தான் நல்ல பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு வரும், இல்லைன்னா அரைப்படாது. அதுக்காக தான் 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், உப்பு, இஞ்சி, பூண்டு. இது நான்வெஜ்ஜுக்கு நம்ம எப்போவும் சேர்க்குற மசாலா. இது நிறைய வீடியோவில் நான் இதை அரைச்சி பவுட்ரு பண்ணி காமிச்சிருக்கேன். வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன். 4 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மசாலாலாம் எடுத்திருக்கேன். முதல்ல இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் இந்த லெக் பீஸில் போட்டு மேரினேட் பண்ணி ஒரு 1/2 hour ஊற வைக்க போகிறோம். ஸோ முதல்ல இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகாய் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். கலருக்காக தான் நான் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. மிளகு, இஞ்சி, பூண்டு, சீரகம், இந்த மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் நல்ல மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதை சிக்கனில் கலந்து நல்லா மேரினேட் பண்ணி வைக்கலாம். குறைஞ்சது ஒரு 1 hour ஊறணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து ஒரு 1 hour ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மேரினேட் பண்ணி ஒரு 1 hour ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன் வெங்காயத்தை. வெங்காயம் இல்லாமல் கூட அப்படியே ஃப்ரை பண்ணலாம். நான் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம இந்த லெக் பீஸ் வச்சுக்கலாம். அந்த சிக்கன் நல்லா பிரட்டி விட்டுருங்க வேக வேக. உப்பெல்லாம் நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். நல்ல ஒரு சைடு வெந்தோடனே அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் அது வேகட்டும். உடனே திருப்பி விட்டுறாதீங்க, இந்த மசாலாலாம் அதில் ஒட்டாமல் போயிடும். கொஞ்சம் நேரம் விட்டுடுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சே பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் மசாலா அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் பண்ணணும். தண்ணி ஊற்றாமல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிடாதீங்க, ஸ்லோவாக குக் பண்ணிவிடுங்க. ஸ்லோ குக்கில் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா ரோஸ்ட்டாக வரும். அதனால் ஸ்லோவாக குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் லெக் ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்ல ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த மசாலாவும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை, இதை மட்டும் பண்ணிவிட்டோம் சாதம் வச்சிட்டாலே ரொம்ப நல்ல காம்போவாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டான லெக் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி இன்னொரு ஆரோக்கியமான சமையலோடு உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேங்க. தேங்க்யூ.